இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒரு மிஸ்ஸிங் நம்பர் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1/125 1/25 அதுக்கு அடுத்த டைம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து 1 5 25. ஸோ இப்போது இந்த லாஸ்ட்டில் இருக்க 1 5 25 இவங்கெல்லாம் பாருங்களேன். 1 × 5 5 5 × 5 25. ஸோ இப்போ இங்கே என்ன ஃபாலோ ஆகுது? இன்ட்டு 5 தான் ஃபாலோ ஆகுது. ஸோ இந்த பக்கம் செக் பண்ணி பார்த்தலாமா? 125 × 5 போட்டோன்னா 1 5s are 5, 2 5s are 10, remaining 2, 5 5s are 25. ஸோ அடுத்த டேர்ம் என்ன வந்திருக்கும்? 1/25 வந்திருக்கும். ஸோ 1/25 × 5 போட்டோன்னா 1 5s are 5, 5 5s are 5. ஸோ அப்போ அந்த மிஸ்ஸிங் டேர்ம் என்னவா இருந்திருக்கும்? 1/5. ஸோ 1/5 × 5 போட்டால் 5 5 கேன்சல் ஆகிடும், 1 வந்துடும். ஸோ மிஸ்ஸிங் டேர்ம் வந்து 1/5. இங்கே ஃபாலோ ஆகிற மெத்தட் வந்து என்னென்னா மல்டிப்ளைட் பை 5. ஒவ்வொரு நம்பரும் × 5 பண்ணிட்டுனா அடுத்த நம்பர் வந்துடும். ஓகேவா? தேங்க்யூ.